Hi friends, welcome back to my channel. இப்போ தான் இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா என்னோட பேர் உதயகுமார். இந்த சேனலில் என்னோட ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸை நான் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் அமெரிக்காவில் வெஸ்ட் சைடில் ஐடோவோங்கிற ஸ்டேட்டில் பாய்ஸிங்கிற சிட்டியில் இருக்கேன் நான். ஸோ இங்கே அமெரிக்காவில் நிறைய ஆறுகள் இருக்குது. ஆல்மோஸ்ட் ஒரு 2,50,000 ஆறுகள் இருக்குது. அதில் இந்த ஸ்னேக் ரிவருங்கிறது 11th பொசிஷனில் இருக்கும் மேஜர் ரிவர் லென்த் வைஸில் பார்த்தீங்கன்னா. நாங்கள் இருக்க இந்த ஐடோகோ சிட்டி நிறைய பாண்ட்ஸ் அண்ட் லேக்ஸும் இருக்குது இந்த ஆறை தவிர. ஸோ இந்த ஸ்னேக் ரிவர் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 1,700 கிலோமீட்டர் லென்த் இருக்கக்கூடிய ஆறு. நம்ம இந்தியா மேப்பில் கம்பேர் பண்ணிங்கன்னா ஃப்ரம் கன்னியாகுமரி டு க்ளோஸ் டு டெல்லி வரைக்கும் இருக்கலாம் சொல்லலாம், அந்தளவுக்கு பெரிய ஆறு. ஸோ இந்த தமிழ்நிலையில் சொன்ன மாதிரி என்னோடய ஃபஸ்ட்டு ஃபிஷிங் எக்ஸ்பீரியன்ஸை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன், பாருங்கள். என்னோடய ஃபஸ்ட் ஃபிஷிங் ட்ரிப்பு நாங்கள் டக்வேலி ரிசர்வாயருங்கிற ஒரு லேக்குக்கு போயிருந்தோம். இது நேட்டிவ் அமெரிக்கன்ஸ் மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு லேக். ஆல்மோஸ்ட் 7 to 8 மெம்பர்ஸ் நாங்கள் போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் இருக்கிற இடத்துலேருந்து அது ஒரு 2.5 hours கார் ட்ரைவ். ஸோ ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருந்தது எங்களுக்கு. அது தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன், பாருங்கள். It's another hit for Prakash Jaipal, and assisting character is Mr. Ram Panturangan. He has got so much of experience in pig hunting, but for fishing it's he's kind of a new guy actually. Prabhagar third. Prabhagar. Coming in. நம்ம பாஸ் ப்ரோ பண்ண பாருங்க. எதிரில் எடுத்துட்டு இருக்காப்புல பாரு. உள்ள பாருங்க, உள்ள கட்டுங்க. ஐயோ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.